वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओ तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे राम हरे हरे। हरे हरे। ஸ்கிரீன் தெரியுதா? நம்ம நேத்து எவ்வளவு பார்த்தோம்? தெரியுது மாதாஜி. நம்ம நேத்து 28 வரைக்கும் தானே பார்த்தோம். ஒரு நிமிஷம் மாதாஜி பார்த்து சொல்லிடுறேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம், தட்ஸ் ஓகே. மோர்லெஸ். சோ இந்த ஸ்லோகா படிங்க. எனக்கு தெரியும் மாதாஜி, நோ ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட்ல இருந்து வருது. சோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம யக்னங்கள் பார்த்தோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யக்னங்கள், 4 வர்ணங்கள்ல இருக்கிறவங்க. சோ ஒரு செட் ஆஃப் யக்னம் யாரு? நம்ம அதாவது பிரம்மச்சாரியா இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கேட்கறது வெறும் கிருஷ்ண கதைகள்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அண்ட் பணம் இருக்கிறவங்க, பௌதிகத்துல இருக்கிறவங்க பௌதிகத்தை தியாகம் பண்ணுவாங்க யக்னத்துல. ஏன்னா பௌதிக பொருள்கள் இன்னும் ஏறணும்ன்ற ஐடியால தான். ஏன் அவங்க யக்னம் பண்றாங்க? நான் உனக்கு என்னோட பைசால நான் உனக்கு ஒரு தேங்காய் உடைச்சேன்னா எனக்கு இன்னும் ஒரு 10 பிசினஸ் வரணும், எனக்கு ப்ரொமோஷன் வரணும், அப்படியெல்லாம். ஸோ பேசிக்கலி மெட்டீரியல் பொசிஷன் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. பிரம்மச்சாரியா இருக்கிறவங்க அவங்க கேட்கிறத சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. அப்போ ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ஐடென்டிட்டின்றா நான்ன்றது ஒரு பர்சனாலிட்டி, அதுவே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவங்க நான் பிரம்மனுடைய ஐக்கியம் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் அவங்க என்ன ரிக்வயர்டோ அதுக்கு தகுந்த மாதிரி தானம் பண்றாங்க அப்படின்னு. 4.29 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. Yes. अपाने जुक्वदि प्राणं प्राणे पानान् तथा परे प्राणापानगति कृत्वा பிராணாயாமபராயணாக. சமாதியில் இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உட்சுவாசத்தில் வெளிசுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிசுவாசத்தின் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தி முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிசுவாசத்தையே யாகமாக அர்ப்பணிக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இது என்னன்னா, இது ஸ்பெசிஃபிக்கா யார ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகால 2 கேட்டகரி நான் நேற்று சொன்னேன். ஒருத்தன் என்னன்னா ஆசைகளை துறந்த யோகி. அவங்க பரமாத்மா ஃபீச்சர்ல மெடிடேட் பண்ணுவாங்க. அவங்கதான் ஹையஸ்ட் லெவல். அததான் நம்ம 6வது சாப்டர்ல பார்ப்போம். யோக ரூடா அந்த ஸ்டேஜ். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 2 பேருமே இந்த 9 ப்ராசஸ் பண்ணுவாங்க. யமா, நியமா, ஆசனா, பிரத்யாகாரா அப்படின்னு. இப்போ நம்ம பிரணயாமா, அதுக்கப்புறம் தான் பிரத்யாகாரம். பிரணயாமால நம்ம மூச்சு காற்று விடுறது எல்லாம் இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் பிரத்யாகாரா, அதுக்கப்புறம் தாரணா ஸ்டேஜ்ல தான் ஸ்பிளிட் ஆகும். எப்படி ஸ்பிளிட் ஆகணும்? இது வரைக்கும் 2 பேருமே ஒன்னாதான் பண்ணுவாங்க. தாரணால அவங்களுக்கு அட்டாச்மெண்ட்டே இல்லைன்னா அவங்க பரமாத்மாவை கும்பிட்டுட்டு
தியானால ஒரு அங்கமா கும்பிடுவாங்க. பாதம் கும்பிடுவாங்க, அப்புறம் அவங்க அது கொஞ்சம் மேல அவங்க கொலுசு போடுற இடம், அப்புறம் தைஸு, அப்புறம் வயிறு, அப்புறம் கிருஷ்ணர் கடைசியில தான் முகத்தை வருவாங்க. அப்படி கும்பிடுறதால அவங்க என்ன ஆகுதுன்னா, பூலோகத்துல இருந்தாலும் அவங்க லிபரேட்டட் ஸ்டேட்னுவாங்க. பூலோகத்துல இருக்கிறச்சே எப்படி மாதாஜி லிபரேட்டட் ஸ்டேட்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து முக்குணங்கள் அவங்களை அஃபெக்ட் பண்ணாது, டைம் ஃபேக்டர் அஃபெக்ட் பண்ணாது, தேவர்களால வர பிரச்சனைகளும் அவங்களை அஃபெக்ட் பண்ண முடியாது. அப்படி அவங்க ரிலீஸ் ஆயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சச்சக்ரா யோகான்ற மாதிரி அவங்க சுவாசத்தை மேல மேல எடுத்துட்டு போயிட்டு, நம்ம பேலட் சொல்றோம் இல்லையா, நாக்கு மேல தொடுறது, அந்த இடத்துக்கு மேல எடுத்துட்டு போயிட்டு தலைமண்ல இருந்து நேரா பிரம்மஜோதியா ஐக்கியாயிடுவாங்க. அட்டாச்மெண்ட் இல்லாத யோகி. இந்த டைம்ல அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் எல்லாம் போயிடுதுன்னு அர்த்தம். ஒருவேளை எனக்கு இன்னும் கூட எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னா, நீங்க சொல்வீங்க, எப்படி மாதாஜி ஒரு அஷ்டாங்க யோகிக்கு எப்படி ஆசை இருக்கும்னா, அவங்களோட கோல் அவங்க கிளியர். இப்போ நான் அடிக்கடி கொடுக்குற அதே எக்ஸாம்பிள் தான். மேங்களூர் போகணும்ன்ற பிளான் நம்மளுக்கு இருக்கு. ஆனா நடுவுல மேங்களூர்ல ட்ரெயின்ல நம்ம ஒரு கம்மல் வாங்குவோம், சரின்னு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். அதனால நம்மளோட குறிக்கோள் போயிடுச்சுன்னு அர்த்தமா? இல்ல, நம்ம குறிக்கோள் என்னமோ இருக்கு. ஆனா நடுநடுல நம்மளோட குட்டி குட்டி ஆசைகளையும் நிறைவேற்றிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இவங்களுக்கும் அந்த குட்டி குட்டி ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகளை எப்படி நிறைவேத்துறாங்கன்னா, அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கிறதால அவங்க வந்து இந்த தாரணாஸ்ரயா ஸ்டேஜ்ல இருந்து அவங்க விராட் ரூபாவை கும்பிடுவாங்க. விராட் ரூபானா இந்த தண்ணி ஒன்னொன்னும், அதாவது மலைகள் எல்லாம் கிருஷ்ணரோட இது போன்ஸ் ஒன்னொன்னு நினைப்பாங்க. இப்ப மேகங்கள் எல்லாம் அவரோட கருநிலம், அந்த கலர் அவரது, அந்த மாதிரி ஒன்னொன்னா அவங்க இமேஜின் பண்ணிக்கிட்டு அவங்க அப்படி போறச்சே, இது வந்து ஷார்ட்கட் எல்லாம் இல்லை, இது லாங் ப்ராசஸ். அதனால அவங்க வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு 4 ஸ்டேஷன்ல ஸ்டாப் பண்ணுவாங்க, நம்ம ட்ரெயின் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி. சரியா? விஸ்வேஸ்வரா லோகம், அதாவது நெருப்பு இருக்கிறது. அப்புறம் சுஷ்ரூஷமா கான்ஸ்டிலேஷன்ன்றது என்னன்னா, இந்த பர்டிகுலர் இடத்துல என்னன்னா நம்ம துருவா பிளானட் எல்லாம் இருக்கும் அது. அதுக்கு மேல வந்து மகரலோகத்துல பிருகு முனியெல்லாம் இருக்கிற இடம், அதுக்கும் மேல வந்து இன்னொரு இடம் இருக்கும், அதுதான் பிரம்மலோகம். இதுவும் அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. கம்மன் பிரம்மரோட உட்காந்து ஜபம் பண்ணிட்டு போலாமான்னா போக மாட்டாங்க, அவங்களும் போய் பிரம்மஜோதியில இருப்பாங்க. சோ இதுதான் அவங்க ப்ராசஸ். இப்போ இவங்களுக்கு அப்படியே இருப்பாங்கன்னா நிரந்தரம் இல்லை, ஏன்னா போர் அடிச்சிடும். நம்மளுக்கு எல்லாம் ஆக்டிவிட்டி தேவை. மாதாஜி சொன்னாங்களே தண்ணியெல்லாம் இருக்க முடியாது, அதனால தொப்புன்னு அவங்க மறுபடியும் பூமிக்கு வந்துருவாங்க. பட் இது இன்னும் டீட்டெயிலா சொன்னேன். சோ அவங்க எப்படி பண்றாங்கன்னா, ஓவரால் அவங்க காற்றை கட்டுப்படுத்தி தான் அவங்க பண்றாங்க. ஓகே, இத பத்தி டீடைல் வந்து நம்ம 6வது சாப்டர்ல பார்க்க போறோம், அஷ்டாங்க யோகா. ஆனா பக்தர் இதெல்லாம் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம பண்ற ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே பிராணாயமா அடங்கி இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். நெக்ஸ்ட் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபரிநியதாஹாரா பிராணான் பிராணேஷு ஜுஹ்வதி சர்வேப்யேதே யக்ஞவிதோ யக்ஞக்ஷப்பித கல்மஷாஹ. யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை பெற்று இத்தகு யாகங்களின் பலன்களை அமுதமாக பருகி பரமமான நித்திய நிலையை நோக்கி முன்னேறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ்லி ரைட். சோ யாகத்தோட பெருமை அப்படின்னா என்ன? இப்போ யாகம் எதுக்கோசரம் செய்யறோம், யாகத்தோட வேல்யூ என்ன அப்படின்னு தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த டாப் மோஸ்ட் நிலையை போய் ரீச் ஆகிறாங்க. ஏன்னா அதுதான் அந்த நேச்சர் ஆஃப் த லார்ட். இப்ப வந்து யாகம் எனக்கோசரம் செய்யறோம்ன்றதை விட்டுட்டு, நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், யக்ன புருஷா 2 பேர். ஒருத்தர் வந்து இந்திரர், இன்னொருத்தர் வந்து யார்? அந்த 2வது பேர், 2வது ஹீரோ யார்? கிருஷ்ணர். விஷ்ணு. கரெக்ட், விஷ்ணு கிருஷ்ணர் எப்படி வேணா சொல்லலாம், அவர் தான். சோ அதனால அவர் பேர் யக்ன புருஷான்ற பேர் அவருக்கு மெயினா இருக்கு. அதனால நம்ம வந்து பித்ரு பூஜை எல்லாம் பண்றச்சே நம்ம ஆக்சுவலா பண்றது வந்து பித்ருக்களுக்கு இந்த விஷ்ணு தான். அப்போ எதுக்கு மாதாஜி பித்ருக்கு பிடிச்ச சாப்பாடு வைக்கிறோம்னா நம்மளுக்கு தெரியாததால. ஆக்சுவலா விஷ்ணுக்கு பிடிச்ச சாப்பாடு வச்சு அவர் திருப்திப்பட்டு பித்ரரை நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவாரோம். அப்போ பித்ருலோகத்துல இருக்கிற பித்ருக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா, வாவ், என்னோட என்னோட பரம்பரையில வரவங்க விஷ்ணுவை கும்பிடுறாங்க. அப்பனா என்ன அர்த்தம், எனக்கு கண்டிப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எனக்கு மோட்சம் கிடைச்சிடும் அப்படின்ற ஆனந்தத்துல அவங்க கும்பிடுறாங்க. அதனால வந்து இங்க இருக்கிறவங்க யாகத்தோட வேல்யூ தெரிஞ்சவங்க அந்த மாதிரி கும்பிட்டு மேல போவாங்க, அதாவது ஹையர் லெவல்ஸ் ரீச் ஆவாங்க அப்படின்னு. 31 போலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யஜ்ஞசிஷ்டாமிருத புஜோ யாதி பிரம்ம சனாதனம் நாயல்லோகோத்ஸ்ய யஜ்ஞஸ்ய குதோன்ய குரு சத்தம. குரு வம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்கள் இன்றி இவ்வுலகிலோ
இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ யக்னம் இப்ப வந்து எந்த லெவல்ல இருந்தாலும், பிகினிங்ல இருந்தாலும் அட்வான்ஸா இருந்தாலும், யக்னம், தானம், தபஸ விடக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம வந்து யக்னம் நம்ம எல்லாம் யக்னம் பண்றோமா இல்லையா? என்ன யக்னம் பண்றோம்? ஹரிநாம ஜபயக்கி. ஹரிபோல். அதனாலதான் யக்னே சங்கீர்த்தனே அப்படின்னு சங்கீர்த்தன் யக்னான்றாங்க. ஹரிநாம ஜனம் தான் ஜபம் தான் கலியுகத்தோட வெரி இம்பார்ட்டன்ட் யக்னம். இந்த யக்னம், தபசு, ஞானம் இந்த மூணையும் விட முடியாது. தானம் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இதுல வந்து தானத்துக்கே ஒரு மெஷர்மெண்ட் இருக்கு. எப்படின்னா ஒரு குவாலிஃபைட் பிராமினுக்கு வந்து நம்ம தானம் பண்ணோம்னா கோடி நம்ம ஆயிரக்கணத்துக்கு மடக்கு வரும். ஒரு பாதி பிராமணருக்கு பண்ணோம்னா அதோட வேல்யூ வந்து ட்வைஸ் 2 மடங்கு. நம்ம 1 மடங்கு பண்ணா அடுத்த மடங்கு ஒரு பாதி பிராமணா இருந்தா. இதுவே வந்து ஒரு வேதம் தெரிஞ்ச கற்றூர்ல இருந்த ஒரு பக்தருக்கு பண்ணோம்னா அது கோடி கணக்கு இல்லாத லெவலுக்கு நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு. அதனால எப்படி நம்ம தானம் செய்யறோம் அப்படின்றது இருக்கு. அது வந்து இது ஸ்ரீமத் பாகவதம் 2வது கேண்டோ 3வது சாப்டர்ல இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த தபஸ் சொல்றோம் இல்லையா, அது வந்து பண்ணாம இருந்தா அடுத்த ஜென்மத்துல கஷ்டமோ நல்லதோ விடுங்க, இந்த ஜென்மத்திலேயே நம்ம இருக்க முடியாது. சோ இங்க கூட பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க யக்னங்கள்ல. இதுக்கு முன்னாடி யக்னத்திலயும் சரி இப்பவும் அதேதான். அவங்க சங்கீர்த்தன் யக்னத்துல சந்தோஷப்படுறதால நம்ம வந்து என்ன பண்ணணும், யக்னம் பண்ணியே ஆகணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸ்கிரீன் படிக்கிறீங்களா மாதிரி? ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா யாகங்களின் நோக்கம் பலன்களை கட்டுப்படுத்துதல், பாவ விளைவுகளில் இருந்து விடுதலை, திவ்யமான ஞானம் அடைதல், படிப்படியாக பக்தி தொண்டில் இவ்வுலகிலும் பரவுலகிலும் இன்பமாக வாழ வாழ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலங்களை கட்டுப்படுத்துறது அப்படின்னா சென்சஸை கண்ட்ரோல் பண்றது. இதுதான் அவங்களும் யோகிகளும் பண்றாங்க. பிரத்யாகாரா ஸ்டேஜ்ல, பிராணாயாமா ஸ்டேஜ்லயே அதுதான் பண்றாங்க. அவங்க வந்து மூச்சை ஒண்டி கண்ட்ரோல் பண்ணல, அவங்க பாக்குற அவங்களோட புலன்களை கட்டுப்படுத்துறது தான். இப்ப வந்து அதனால என்ன ஆகுது, இத பண்றதால அவங்களுக்கு வந்து நம்ம கர்ம பலன் அவங்களுக்கு சேராம போகும். ஏன்னா பாவங்கள் பண்ணாம இருக்காங்க. அது ஒண்டி இல்லாம ஸ்லோவா வந்து அப்ப வந்து பாவங்கள் பண்ணாம இருந்தா டார்கெட்டா இல்ல, ஸ்லோவா பக்தியில போய் சேர்றதுதான் ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். புலங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், மொபைல் கையில வச்சோம்னா அதை பார்க்காம இருக்கவே முடியாது. சில தடவை ஷீன் ஸ்கேனிங் வந்து அட்மின் சொல்லுவாங்க நான் ஷேர் பண்ணட்டான்னு. இல்ல வேண்டாம் நானே பண்றேன்னு. இது வந்து நிறைய பேர் நினைப்பாங்க ஆஹா எவ்வளவு தன்னடக்கம் இல்லை என்னடக்கம் இல்லை இல்லாம ஸ்கிரீன் கையில இருந்துச்சுன்னா அவங்க தானே ஷேர் பண்றாங்கன்னு லேப்டாப்ல இருக்கிற வாட்ஸ்அப்பை போய் நோண்டுவோம், மெயில்ல என்னதான் வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்ப நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணேன்னா நான் வேற ஸ்கிரீன் போக முடியாது. ஏன்னா நான் போனேன்னா உங்களுக்கு அந்த ஸ்கிரீன் தான் தெரியும். ரைட்? ஏன் சொல்றேன்னா இது வந்து நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாத லெவலுக்கு அது இந்த பிக்சர்ல பாருங்க, மொபைல் வந்து நம்மளை கட்டுப்படுத்து இருக்குன்றது உண்மை. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க மாதாஜி எப்படி மாதாஜி எனக்கு ஜபம் பண்றதே கான்சென்ட்ரேஷனே இல்லை. கான்சென்ட்ரேஷன் இல்லைன்றத பக்கத்தை வைங்க, ஆனா கான்சென்ட்ரேஷனுக்கு அட்டெம்ப்டே நம்ம பண்றது இல்லைன்றதுதான் பெரிய விஷயம். அதை நம்ம நினைச்சுக்கணும். சோ நம்ம வந்து முடிஞ்ச லெவலுக்கு இருக்கிற அந்த எந்த டிஸ்டர்பன்ஸுமோ நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸா கிரியேட் பண்ணாம நம்ம அதை ஒரு சைட்ல ஒதுக்கி வைக்கணும் அப்படின்றத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் பகுவிதா யஜ்ஞா விதாதா பிரம்மணோ முகே கர்மஜான் வித்தி தான் சர்வான் ஏவைன் ஞாத்வா விமோக்ஷ்யசே. பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. இவற்றை எவ்விதமாக அறிவதால் நீ முக்கியம் அடைவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த யாகங்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னா வேதங்கள்ல இருந்து தான் வந்திருக்கு. அதான் நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொன்னேன். கிருத்தே தியாயதே விஷ்ணு திரேதாயம் யஜதோ மகி துவாபரே பரிச்சார்யாயாம் கலோய ஹரி கீர்த்தனாத். இதெல்லாம் வந்து ஒரு யுகங்களுக்கும் எங்க போட்டிருக்காங்கன்னா பிரிஸ்கிரைப்டு ரூல்ஸ் ஃபார் பீப்புள் மேனேஜ்மெண்ட் மனுஸ்மிருதி. பிரிஸ்கிரைப் ரூல்ஸ் டு லிவ்ன்றது வந்து வேதங்கள் சொல்லியிருக்கு. இதுல வந்து வேதங்கள்லயே நிறைய வெரைட்டி இருந்தாலும் எல்லா வேதமே வந்து ஆண்டவன் கிரியேட் பண்ணதான். அதுல டிகிரி ஒருத்தனோட புத்திக்கு தகுந்த மாதிரியும் அவனோட குணங்களுக்கு தகுந்த மாதிரியும் ஒரு பர்டிகுலர் வேதம் சூட் ஆகும். அதனால வந்து வேதங்கள்ல இருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எப்படி அம்மாவை சந்தேகப்படக்கூடாதோ வேதங்கள்ல இருக்கிறதையும் சந்தேகப்படக்கூடாது, நம்ம நம்பணும். ஆனா இப்போ 2 வேதம் இருக்கே அப்படின்னா தர்ம சங்கடமான விஷயம்னா தர்மம் 2 கிளாஷ் ஆனா தர்ம சங்கடம். காலையில எந்திரிச்சா சாண்டிங் பண்றதா பகவத்கீதா படிக்கிறதா ரொம்ப கஷ்டம். ரைட்டு? ரெண்டுமே முக்கியமே.
அதுக்கு அந்த மாதிரி சாய்ஸ் பிட்வீன் த டூ பெஸ்ட் இஸ் ஆல்வேஸ் தர்ம சங்கடம், ரைட்? ஸோ அதை வந்து சொல்றாங்க. மற்ற ஸ்கிரீன் எஸ் மாதாஜி. ஏன் பல வகையான யாகங்களில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன? பலதரப்பட்ட மக்களுக்கு ஏற்ப பலவிதமான யாகங்கள் வேதங்களில் குறிப்பிடப்பட்டு உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம பார்த்தோம் எதுக்குதான் மல்டிபிள் யாகங்கள் இருக்கு, அதே மாதிரி மல்டிபிள் வெரைட்டி ஆஃப் வேதங்கள் எதுக்கு இருக்குன்னா அவங்களே ஆன்சர் சொல்லிட்டாங்க. இப்போ நீங்க சொல்வீங்க ஒரு சின்ன ஜூஸ் கூட எடுத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கு, எல்லோ கலர்ல இருக்கு, பச்சை கலர்ல இருக்கு, ஒன்னு ஆரஞ்சு டேஸ்ட்ன்றாங்க, பைனாப்பிள். எதுக்கு இவ்வளவு வெரைட்டி? ஜூஸ் ஜில்லுன்னு குடிக்கணும். ஆனா ஒருத்தருக்கு ஒரு டேஸ்ட் பிடிக்கும். எனக்கு வந்து லெமன் தான் பிடிக்கும், அதுவும் ஃப்ரெஷ் லெமன் தான் பிடிக்கும். இன்னொருத்தருக்கு லெமனைட் ரெட் அந்த பாட்டில் தான் பிடிக்கும். இன்னொருத்தருக்கு ரெட் ஸ்பார்க்கிள் ஆனது தான் பிடிக்கும். ஒருத்தருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கிறதால இந்த வேதங்களும் இந்த யாகங்களும் ஒருத்தருக்கோசரம் டிசைன் ஆயிருக்கு. அதாவது ஒருத்தரோட ஆசைகள் அல்டிமேட்லி என்னன்னா ஒருத்தரோட தாட் வந்து ஹையர் எலிவேஷன், பக்தியை போய் சேரணும்ன்றதுதான் டெஸ்டினேஷன். இப்போ ரூட் கூட இருக்கு இல்லையா? ஒருத்தர் ட்ரெயின்ல போவாங்க, ஒருத்தர் காரே ஓட்டிட்டு போயிடுவாங்க, ஒருத்தர் ஃபிளைட்ல போறாங்க. இப்போ பெங்களூர் போனோம்னா நான் சொல்வேன், இருக்கிறதுலயே பெங்களூர் போனோம்னா சென்னை டு பெங்களூர் ஃபிளைட்ல போறதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. ஏன்னா ஃபிளைட்டுக்கு 1 மணி நேரம் முன்னாடி கிளம்பணும், ஃபிளைட்ல 2 மணி நேரம் இங்க வெயிட் பண்ணணும், அங்க இறங்கி பெங்களூர்ல இருந்து சிட்டிக்கு போறது இன்னொரு 2 மணி நேரம். 8 மணி நேரம் ஃபிளைட்ல போய் கஷ்டப்படுறதுக்கு கம்முன்னு இங்க சதாப்தி எடுத்தோம்னா 4.5 மணி நேரத்துல போய் சேர்ந்துடுவோம். இன்னொருத்தங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ எதுக்குப்பா காமன் ட்ரெயின் எல்லாம், நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை, கம்முன்னு கார் எடுத்தோமோ நம்மளுக்கு எப்ப பிடிக்குதோ அப்ப வந்து கிளம்பி போயிடலாம். இப்போ பயணத்திலேயே இன்னொருத்தங்க என்ன சொல்லுவாங்க, பஸ்ஸுப்பா ரோட்லயே வருதுப்பா பஸ், ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதுக்கு போகணும்? அந்த மாதிரி ஒரு பயணத்திலேயே இவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தா அப்போ இன்னொருத்தங்க எப்படின்றத நம்ம பாத்துக்கலாம், ரைட்? ஸ்கிரீன் படிக்க மாதிரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவர் ஏதேனும் ஒரு யாகத்தை பகவானுடைய திருப்திக்காக செய்ய வேண்டும். புனித நாம ஜபம் பகவானுக்காக ஆடி பாடி பிரசாதம் ஏற்றுக்கொள்ளுதல் மிகவும் எளிமையான பயனுள்ள யாகமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தண்ணி குடிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானும் குடிச்சிட்டேன். என்னன்னா இருக்கிறதுலயே சிம்பிளஸ்ட் வந்து நாம சங்கீர்த்தன் தான். எது பண்ணாலும் தப்பு இல்ல, க்ரோயிங். ஆனா நம்மளால பண்ண முடியாது, மினிமம் ஸ்டார்ட் பண்ணும். ஜென்ரலா வந்து எனி பாயிண்ட் இன் டைம் 4 ரவுண்ட்ஸ் பண்றது பெட்டர். ஏன்னா நம்மளுக்கு அப்பதான் கான்சென்ட்ரேஷன் வரும். அதனால வந்து நீங்க எல்லாம் எவ்வளவு ரவுண்ட்ஸ் பண்றீங்க? சாட் பாக்ஸ்ல டைப் பண்றீங்களா? பட் நீங்க அன்மியூட் பண்ணி சொல்லலாம். பண்றீங்களா? எவ்வளவு பண்றீங்க? லெவல் 2 இல்ல பண்றீங்களா இல்லையா? பிடிக்குதா? நான் 16 4 to 5 பண்றேன் மாதாஜி. வெரி நைஸ், வெரி வெரி நைஸ், ரைட்? ஸோ 4 ரவுண்ட்ஸ்ன்றது ஜென்ரலா வந்து 4 ரவுண்ட்ன்றது கவுண்ட் மல்டிபிள் ஆஃப் 4ல வைப்பாங்கன்னு. பட் எந்த ரவுண்ட் எத்தனை பண்ணாலும் இட்ஸ் குட். மாதாஜி இது ஏத்தவே முடியலன்னா பெஸ்ட் வே எப்படி ஏத்துறாங்க நிறைய பேர்ன்ற ஏகாதசி அப்படியோ அன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு ரவுண்ட் ஏத்த ட்ரை பண்ணும். அன்னைக்கு வந்து ஜென்ரலாவே நிறைய ரவுண்ட்ஸ் பண்ணுவாங்க கணக்கு இல்லாம. பட் பர்மனண்டா ஏத்துறது நீங்க வந்து ஒரு ஏகாதசி இல்ல மாசத்துக்கு வர ஒரு ஏகாதசி, 2 ஏகாதசி வர ஒரு மாசத்துக்கு, அந்த மாதிரி ஏத்த ட்ரை பண்ணனா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரேயான் திரவ்யமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞ பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்தஜ் ஞானே பரிசமாப்யதே. எதிரிகளை தவிக்க செய்பவனே, ஞான யாகம் பொருட்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. பிருதாவின் மகனே, அது மட்டுமின்றி எல்லா செயல்களிலும் யாகமும் தெய்வீக ஞானத்திலேயே முற்று பெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ எந்த யாகம் இஸ் மோர் சுப்பீரியர்? ஞான யாகம், ரைட்? ஞானம்னா பேசிக்கலி மூளை, இன்டெலிஜென்ஸ், ரைட்? ஞான யாகம் பண்றதா பொருள்களை வந்து பண்ற கர்ம யாகமா, விச் இஸ் பெட்டர் அப்படின்னு கேட்கறச்சு இங்க கர்ம யாகம் தான் ஞானயத்தை பண்றது இன்னும் ஹையர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது என்னன்னா ஒரு லெவலை விட ஒரு ஞானம் தியானம் வந்து இப்போ அதுதான் சொல்ல போறாங்க பில்லர் மாதிரி, விச் இஸ் பெட்டர் தென் த அதர் ஒன் அப்படின்னு. சோ அந்த கிளாசிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம கர்மத்தை தியாகம் செய்யறதை விட ஞான யோகா, கர்ம யோகாவை விட ஞான யோகா, ஞான யோகாவை விட தியான யோகா, தியான யோகாவை விட ஃபைனல் ஸ்டேஜ் பக்தி யோகா அப்படின்னு கன்க்ளூட் பண்ணுவாங்க. அந்த கன்க்ளூட் அதாவது அஷ்டாங்க யோகா / தியான யோகா, அதை விட ஹையஸ்ட் வந்து நம்ம சொல்ற பக்தி யோகா. இப்போ மத்த யோகங்கள் எல்லாம் இதுக்கு வந்து கம்பல்சரியான இல்ல. பக்தி யோகா வந்து லிஃப்ட் மாதிரி. மாதாஜி அந்த லிஃப்ட்ல ஏறணும்னா நான் ஒரு 10 ஸ்டெப் ஏறணுமா? இல்ல, ஃப்ளோர்லயே லிஃப்ட் இருந்தா நம்ம ஏறலாம், நேரா கொண்டு போய் மேல விட்டுருணும். இதுதான் பக்தி யோகா.
அதனால வந்து இது வந்து இருக்கிறதுலயே என்ன அப்படின்ற கிளாசிபிகேஷன் சொல்றாங்களே தவிர எது பெட்டர் என்ற இது பாயிண்ட் இல்ல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்களேன். யாகத்தின் நோக்கத்தை அறிந்து கொள்ளுதல், திவ்ய ஞானத்தை அடைவது அகர்மா உயர்ந்தது. இல்லை என்றால் பௌதிக செயல்களிலே இருப்பது கர்மா வாழ்க்கைக்கான. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திவ்ய ஞானத்தை அடைவது அகர்மா. அகர்மா அப்படின்றது எல்லாமே ஆண்டவனுக்கு டோட்டேல் பண்றது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கோபிகள் ஆஃப் ரஜா வந்து எல்லாமே வந்து கிருஷ்ணர் கோசம் தான் இருப்பாங்க. இப்போ நீங்க நினைப்பீங்க, என்ன மாதாஜி அவங்க வந்து கல்யாணம் ஆகி கணவன் இருந்தும் கிருஷ்ணரோட இருக்காங்களே, இது விகர்மா இல்லையா? ஆனா இல்ல. எது கிருஷ்ணரை சார்ந்து இருக்கோ, கிருஷ்ணரோட சந்தோஷத்துக்கோசரம் இவங்க செய்யறதால இட் இஸ் விகர்மா. அப்போ வந்து அர்ஜுனர் வந்து பேட்டில் ஃபீல்ட்ல வந்து கரெக்டா நியாயமா தானே சொன்னான். அதாவது அவன் என்ன சொல்றாரு, அவரு அர்ஜுனர் வந்து இந்த மாதிரி என்னோட சித்தப்பா, என்னோட தாத்தா, ரைட், அவரை வந்து கொலை பண்ணக்கூடாதுன்றது நியாயம் தானே மாதாஜி. ஏன்னா இது வந்து அவரோட ஆசை. என்னோட சித்தப்பா, என்னுடைய என்னுடைய என்ற தன்னுடைய என்ற தாட் போகணும். ஏன்னா இது வந்து கிருஷ்ணர் கோசரம் செய்யணும் என்றதால தான்ன்றதை தூக்கி போடுற மூமெண்ட் தான் கிருஷ்ணரை பத்தி நினைக்க முடியும். அதனால எந்த நோக்கமா இருந்தாலும் அவரை திருப்தி பண்றதுதான் நோக்கமா இருக்கணும். ஏன்னா எதுவா இருந்தாலும் அதுதான் மோட்டிவ். ஹரே கிருஷ்ணா மதன். ஸ்கிரீன். ஹரே ஹரே கிருஷ்ண மாதே. நான் செய்வதை ஏன் செய்கிறேன், எதற்காக செய்கிறேன், பதில் தெரியவில்லை என்றால் அடக்கத்துடன் கேட்டு அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. முக்கியமா ஒண்ணு வரும். ஏன் செய்யறோம்னு தெரியலன்னா கேட்கணும். ரைட், இததான் நம்ம வந்து இங்க இருந்து பார்க்க போறோம். நம்ம ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னா 34 to 42 இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எப்படி பண்ணணும், எந்த மூட்ல பண்ணணும்ன்றதுதான் முக்கியமான ஸ்லோகா 34 பை ஹார்ட் பண்ணிக்கணும் நீங்க. தத்வித்தி பிரணிபிராத்தேன பணிப்ரஸ்னேன சேவையே உபதிருஷந்தே தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷினஹ. அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, தத்வித்தி பிரணிபிராத்தேன, அதாவது தத்விதி அப்படி இருக்கிற அந்த நாலேஜ் வந்து எப்படி பார்க்கணும்னா, பணி பிரச்சனைன சேவையா, சேவை மூலமாலதான் நம்மளால கத்துமுடிக்க முடியும். உபதிருஷ்டந்தை தே ஞானம், அந்த ஞானம் வந்து ஞானின தத்துவ தர்ஷன ஞானம் இருக்கிறவங்க தான். நான் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கேன், என்னை யாரால விடுவிக்க முடியும்? பூட்டுக்கு சாவி இருக்கிறவனாலதான் முடியும். இல்ல மாதாஜி, பூட்டை உடைக்கிறவன், அட்லீஸ்ட் அதுக்கு பூட்டை உடைக்கிறதுக்காவது சக்தி இருக்கிறவன தான் முடியும். நானும் ஜெயில இருக்கேன், நீங்களும் ஜெயில இருக்கீங்கன்னா எப்படி நம்ம வெளில போவோம்? இது சினிமா மாதிரி நம்ம பிளான் எல்லாம் டிவைஸ் பண்ண முடியாது. எஸ்கேப் ஃப்ரம் த பிரிசன். அதனால வந்து விடுவிக்கிறதுக்கு இருக்கிற ஒருத்தர் தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அப்போ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட நம்ம கேள்வியே கேட்க கூடாது, இல்ல கேட்கணும். ஓ கேட்கலாமா அப்படின்னா, எதனால கேட்கணும்னா பணிவா கேட்கணும். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கா, குருக்கு தெரிஞ்சிருக்கான்னு கேட்கறதுக்கு கூடாது. குருக்கு கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கணும்ன்ற பாவத்துல நம்ம கேட்கணும். அதுதான் இங்க சொல்றாங்க. மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட பணிவா போய் சேவை செஞ்சு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஞானம் நம்மளால, ஹவு கேன் வி அச்சீவ் ஞானம் அப்படின்றது என்னன்னா, ஃபுல் சரண்டர் ஆகணும். ரைட், ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட போய் சரண்டர் ஆகணும். கொஸ்டின் பண்ணணும், டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணணும். ரைட், சேவை மனப்பான்மை இருந்தாதான். இப்ப வந்து நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உங்ககிட்ட சொன்னேன், ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பக்தி எப்படி வந்துச்சுன்னா, நம்ம பிறப்பால நம்ம இருக்கிற ஃபேமிலியில பக்தி எல்லாம் சொன்னாங்க. பட் உண்மையா பார்த்தா நம்மளுக்கு, நீ உங்ககிட்ட கேக்குறேன், முதல் நம்மளுக்கு எப்படி பக்தி வந்துச்சு? எப்படி பக்தின்றது வந்துச்சு? அப்பா அம்மா பாட்டி இவங்க எல்லாம் வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு அப்படி இன்சிஸ்ட் பண்ணி அந்த மாதிரி வளர்ந்தது பக்தி. மாதாஜி எதுவும் கேட்கல மாதாஜி.
கொஸ்டின் கேட்டு அமைதியா இருக்காங்க. மாதாஜி பேசுறது கேட்கல இல்ல? ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் அது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. சோ நம்ம வந்து ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா நம்ம பக்தியை வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா நம்ம ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். பக்தி வந்து இப்ப 20% விட்டோம்னா நம்ம வந்து அதே 20% இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த ஜென்மத்துல 20ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுவே கர்மால மாதாஜி நான் வந்து நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், ஒரு 100 கோடி என்கிட்ட இருக்கு, அடுத்த ஜென்மத்துல நான் பிறக்கச்சே 101 கோடியில பிறப்பேனா? பிறப்பீங்களா? மாதாஜி இப்பதான் மாதாஜி கேட்க ஆரம்பிச்சது, இதுக்கு முன்னாடி கேட்கல மாதாஜி. கொஞ்சம் கேட்கலையா? சரி. இப்ப வந்து நீங்க வந்து ஒரு 10 கோடி சேர்த்து வைக்கிறீங்க இந்த ஜென்மத்துலன்னா அடுத்த ஜென்மத்துல பிறக்கறச்சே எவ்வளவு கோடியில நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க? திருக்கோடியில 0. திருக்கோடி. வெரி நைஸ், லவ்லி வேர்டு. மணி யார் சொன்னீங்க திருக்கோடி என்ற வார்த்தை? லோகநாயகி மாதாஜி. வெரி நைஸ். கரெக்ட், தெருக்கோடியில தான் ஸ்டார்ட் பண்ணும். நம்ம வந்து எந்த விதத்திலயுமே வந்து நம்ம பண்ணுமே 10 கோடி எனக்கு வேலிடிட்டி இருக்கானா இல்ல. அதேதான் ஞானத்துக்கும். நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன், எந்த ஸ்டேஜா இருந்தாலும், அதாவது அட்வான்ஸ் யோகியா இருந்தாலும் சரி, பிகினரா இருந்தாலும் சரி, நான் வந்து எனக்கு ஒண்ணும் முடியாது, நான் வந்து விட்டேன்னா விட்டேன். ஒண்ணு நேரா நான் வந்து அந்த மூல சக்கரால இருந்து மேல ஆக்னியா சக்கராக்கு எடுத்து நான் போயிடணும் ஒரீடா. விட்டேன் வச்சுக்கோங்க, எங்கேயோ ஒரு ஸ்டெப் காலி, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகணும். ஆனா பக்தி அப்படி இல்ல. 20%ல ஸ்டார்ட் ஆனா அது வந்து அடுத்த ஜென்மத்துல அங்க இருந்து கண்டினியூ ஆகும். அப்பனா இந்த தடவை நீங்க கண்டினியூ ஆகிற சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்கு. அப்பனா போன ஜென்மத்துல உங்களுக்கு பக்தி பண்ணிருக்கீங்க. ஓகே. அப்ப அதுக்கு முன்னாடி ஜென்மத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி பக்தி கிடைச்சிச்சு? ஏதோ ஒண்ணு கிடைக்கணும், ரைட்? அது எப்படி கிடைச்சிச்சு? திங்க் பண்ணீங்களா? ஓகே, இந்த ஜென்மம் ஓகே, அடுத்த ப்ரீவியஸ் ஜென்மம். மாதாஜி, நம்ம ஏதாச்சும் நமக்கு கஷ்டம் வரும்போது அவங்க சொன்னதை வச்சு, முன்னோர் சொன்னதை வச்சு, கடவுள் நம்பிக்கையில நம்ம ஃபர்ஸ்ட் அதை கேட்டு கிடைச்சதுல இருந்து நமக்கு பக்தி வந்துருக்கும். கரெக்ட். சோ நீங்க ஆல்மோஸ்ட் ஒரு சொன்னீங்க, அதாவது பிரச்சனை இருந்தா ஓகே, பட் பிரச்சனை இருந்தா இங்கதான் போகணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும்னா அதுக்கும் ஒரு பக்தி வேணுமே. சரி, அப்ப யாரோ கேட்டிருப்பாங்க, சோ ஸ்ரவணம் ஓகே, பட் அந்த ஸ்ரவணம் கேட்கறதுக்கும் ஏதோ ஒரு சுக்ருதி இருக்கும். எப்படி? கரெக்டா புடிச்சீங்க, ஸ்ரவணம் எங்கேயோ கேட்டிருக்கணும், அதனாலதான் நம்ம போறோம். வெரி பியூட்டிஃபுல் ரியலைசேஷன். பட் அந்த கேட்கறதுக்கும் புண்ணியம் எல்லாருக்குமே கேட்கறாங்க, இல்ல எல்லாருக்குமே கேட்கற சான்ஸ் ஏன் கிடைக்கல? ஒண்ணு கேட்டாலும் மண்டைக்கு போல, இல்லைன்னா கேட்கறதுக்கே சான்ஸ் கிடைக்கல. வை? நம்ம எல்லாமே பகவானோட நித்திய அங்கத்துல இருந்து வந்ததுனால நமக்கு அந்த சுக்ருதி இருக்கிறதுனால ஏற்கனவே அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்கும். ஏற்கனவே நம்ம பகவானோட அங்க துகள்கள்ங்கிறதுனால அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் நம்ம சேவை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதாவது பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்கு, பட் பூர்வ ஜென்மத்துல எப்படி கிடைச்சிச்சுன்னு கேக்குறேன். கரெக்டா சொல்றீங்க, பூர்வ ஜென்மத்துல கனெக்ட் இருக்கு, பட் வை ஹவு ஐ காட் பூர்வ ஜென்மத்துல? பூர்வ ஜென்மத்துல உங்களுக்கு நீங்க பேசிக்கிறீங்க, எனக்கு காது கேட்கல. அந்த நம்ம ஆத்மா வந்து பரமாத்மால இருந்து வந்ததுனால அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணோம், அதனால அந்த பக்தி தானா வருது. என்ன மாதிரி? உள்ள இருந்தா அவர் நைஸ் ஐடியா, மனசுக்குள்ள அவர் பரமாத்மா இருக்கிறதால ஆட்டோமேட்டிக்கா வருது. அப்பயே உங்ககிட்ட ஒண்டிதான் பரமாத்மா இருக்காங்களா, மத்தவங்க கிட்ட இல்லையா? இல்ல மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கேட்கல மாதாஜி? 2 கிளாஸ்க்கு முன்னாடி சொன்னீங்கல்ல மாதாஜி, இந்த நம்ம பாகவதற்கு அங்க கோயில் இருக்குன்னு ஏதாவது சேவை செஞ்சிருந்தா கூட பர்ஃபெக்ட், அதே ஆன்சர் தான் நானும் கேட்டேன். அதாவது ஏதோ ஒரு சேவை செஞ்சாகணும், இல்லைன்னா வராது.
அதாவது நான் வந்து தெரியாமலோ தெரிஞ்சோ பண்ண அதுதான் அக்ஞாத்த சுக்ருதி. அந்த அக்ஞாத்த சுக்ருதி வரத்துக்கு கிருஷ்ணரோட அருள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அது ஏதோ அதாவது அது வந்து பாகவத சேவையாம், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பாகவதற்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எப்படியோ நம்ம சேரிட்டி பண்றோம்ல, தியானம் பண்றது வந்து பிளான் போட்டு எல்லாம் பண்ண முடியாது, சில தடவை பண்ணுவோம். பட் இல்லைன்னா டக்குன்னு ஏதோ ஒரு தெரியாம ஒரு நல்ல ஒர்க் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பல கோடி வரும் இல்ல. அதே மாதிரி நம்மளுக்கு தெரியாமலோ தெரிஞ்சோ பண்றதுதான் கிரேட்டு அப்படின்றது. சோ அதுதான் இங்க சொல்றாங்க, ரைட்? சோ இந்த மாதிரி ஆம், ஆம், அதையும் ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க. சோ இந்த பர்டிகுலர் நேச்சர் ஆஃப் தட் எப்படி பண்றாங்கன்றதுதான் நம்ம வந்து பாக்குறோம், ரைட்? இப்ப வந்து ஒரு கதை சொல்றேன், அப்போ வந்து உங்களுக்கு வந்து இதோட வேல்யூ புரியும். கதை டைம். இந்த கதை வந்து ஒரு செகண்ட் நானும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். இந்த கதை என் கம்ப்யூட்டர்ல இல்ல. இது வந்து பத்ம புராணத்தின் கதை. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம பகவத்கீதால பார்த்தோம் இல்லையா, தத்வித்தி பிரணிபிராத்தேன பிரணிபிரஷ்னேன சேவையா உபதிஷந்தே தே ஞானம் ஞானின தத்துவதர்ஷினக. இப்போ வந்து இது வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மூலமா கத்துக்கிட்டா நம்ம சீக்கிரம் கத்துக்கிறோம் அப்படின்னு. இப்போ இந்த கதையில வந்து ஹியரிங், ஸ்ரவணம் ஃபோக்கஸ் ஆயிருக்கு. சோ பத்ம புராணத்துல இருக்கிற ஒரு கதை இது. இது என்னன்னா, 2 கேரக்டர்ஸ் இருப்பாங்க. கோகர்ணா, துண்டுகாரி. இதுல வந்து ஹீரோ கோகர்ணா, வில்லன் வந்து துண்டுகாரி. இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி பிளாஷ்பேக் ஸ்டோரி போலாம். ஓகே, பிளாஷ்பேக் ஸ்டோரினா இப்போ முன்ன அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, துண்டுகாரிக்கு அம்மா அப்பா, இவங்க துண்டுகாரி அம்மா அப்பா, கோகர்ணா அப்பா அம்மா அப்பான்னு இல்ல, ஒரு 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 முனிவரும் அவர் மனைவியும் இருந்தாங்க. இப்போ அவருக்கு வந்து குழந்தையே பிறக்கல. சோ அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நிறைய தபால்லாம் இருந்து அவருக்கு பிறக்காது. அதனால வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து இன்னொரு பெரிய முனிவரை மீட் பண்ணுவாரு. அதனால எனக்கு குழந்தை வேணும், எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறச்சு, அவர்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பழத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. இந்த மாதிரி என்னன்னா, நான் இந்த பழத்தை கொடுக்குறேன், நீங்க வந்து உங்களோட மனைவி கிட்ட போய் கொடுங்க. மனைவி கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த மனைவி அதை சாப்பிட்டா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு. அதுவும் நல்ல குழந்தை, அவ்வளவு தங்கமான ஒரு குழந்தை அப்படின்னு. சோ இப்போ துண்டுக்காரி வந்து என்னன்னா, என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்டினரி கதைதான். சோ அந்த மாதிரி ஒரு துண்டுக்காரிக்கு போய் கொடுத்தா, இந்த காலத்துல இருக்காங்கல்ல, எனக்கு குழந்தையே வேணான்ற மாதிரி, அந்த டைமே துண்டுக்காரியோட அம்மா, அது அவங்க பேரும் துண்டு ஸ்டார்ட் ஆகிற பேர் தான், கொஞ்ச நேரத்துல சொல்றேன். இப்ப அவங்களோட அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குழந்தையே வேணாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஐடியா கேட்பாங்க. சோ என்ன கேட்பாங்க, எனக்கு குழந்தை வேணாம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லு அப்படின்னா, அதை குழந்தை வேணாம்னா தூக்கி போடு அந்த பழத்தை. அச்சோ, விடுவாங்களா? எங்க அவர் வந்து என்னை கொன்னே போட்டுருவான், அதுவும் அந்த காலம். அதனால நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட உடனே, நீ என்ன பண்றனா, உனக்குதான் ஒண்ணு இருக்காங்களே, உனக்கு ஒரு தங்கை, தங்கையோ அக்காவோ, இவ பேர் வந்து துண்டுலி. சோ துண்டுலியோட அக்காக்கோ இதுக்கோ நீ என்ன பண்றனா, நீ தான் வசதியா இருக்க, நீ போய் உன்னோட அக்கா அந்த இன்னொரு சிஸ்டர் கிட்ட போயிட்டு, அவ வந்து ஆல்ரெடி வந்து பிரெக்னெண்டா இருக்கா, அவ குழந்தைய நீ சும்மா பாரோ பண்ணிக்கோ. அவன் ஏன் கொடுக்க போறான்னு நம்மளுக்கு சந்தேகம் வரும். ஏன்னா இவ துண்டுலியும் அவ கணவனும் நல்ல பணக்காரங்க. சோ அவன் வந்து கண்டிப்பா ஒத்துப்பாங்க இல்லையா, ஏன்னா இவ ஏதோ குழந்தைய வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாளே அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒண்டிப்பாங்க, அப்படியே காலத்துக்கும் அவங்களுக்கு கேரண்டீடு இன்கம் மாதிரி. சோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இருக்கிற பழத்தை என்ன பண்றதுதான், தூக்கி போடுன்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட போய், அது அவங்க பின்னாடி இருக்கிற அந்த பண்ணையில இருக்கிற அந்த பசுமாடு சாப்பிட்டுரும். அந்த பசுமாடுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். என்ன மாதாஜி, எப்படி குழந்தை பிறக்குது, ஒரே டைம் எப்படி டெலிவரி ஆகுதுன்னா, திட்ட 2மே ஒரே டெலிவரி டைமா. அதாவது ஒரு மனிதனுக்கு பறக்கிறது, ஒரு பெண்ணுக்கு 9 மாசம்னா, பசுக்கும் திட்ட அது அப்படின்னு கேள்விப்பட்டேன். சோ இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த பசுமாட்டுக்கு பிறந்த குழந்தை அப்படியே இருக்கு, பேபி மாதிரி, ஒரு ஹியூமன் பேபி மாதிரி, காதுண்டி பசு மாதிரி இருக்கு. அதனால அவனுக்கு கோகர்ணான்னு பேர் வச்சாங்க. துண்டுக்காரிக்கு பிறந்த குழந்தைன்றது நிஜமான குழந்தை இல்ல. அதாவது அவங்களோட தங்கைக்கோ அக்காக்கோ பிறந்த அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இவங்க தன்னோட குழந்தையா அவங்க மாத்திடுறாங்க இல்லையா. இவங்க பேரு துந்துலினால அவங்க அந்த குழந்தைக்கு துண்டுக்காரி அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த குழந்தை ஆக்சுவலா என்ன, தங்கையின் குழந்தை, அது ஒரு குட்டி ரவுடி குழந்தையாய் பிறக்க வளர்றதும் ரவுடியா பண்றாங்க.
எவ்வளவு மோசமானவனா இருந்தானா, குடி, போதை எல்லா விஷயத்திலயும் பண்ணுவாங்க. இந்த வலிய தாங்க முடியாம துண்டிலி ஒரு தடவை வந்து அவன் என்ன பிளான் பண்ணுவான்னா, அம்மாவே கொன்னுடணும். ஏன்னா பைசா கொடுத்தா கொடுக்க மாட்டேன்றாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல. அந்த அம்மாவையே கொன்னுடணும்னா வளர்த்த நம்மளையே இவன் கொல்லுற லெவலுக்கு வரானேன்னு சொல்லிட்டு அவங்க மன கஷ்டத்துல போயிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டுல இருக்கிற அந்த வெல் இல்லையா அங்கேயே விழுந்து இறந்துடுவாங்க. இப்போ என்ன ஆறான் அப்படின்னா, துண்டுக்காரி வந்து வீடே ஃபுல் சொந்தம் ஆயிடுச்சு இல்லையா. இப்போ கோகர்ணா நிறைய தபங்கள், யக்னங்கள், புண்ணியம். ஏன்னா பசுக்கு பிறந்தாலும் அவர் கொடுத்த பக்தினால வந்த குழந்தை இது. அவ்வளவு புண்ணியங்கள் பண்ணோம். இப்போ துண்டுக்காரிக்கு ஃப்ரீ ஹோம், இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் கூட்டிட்டு வருவான், தண்ணி அடிப்பான், அக்கிரமங்கள் எல்லாம் செய்வான், கணக்கில்லாத அக்கிரமங்கள். சரி, இப்ப என்னடா பண்றது அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்க எல்லாம் டிமாண்ட் பண்ணுவாங்கல்ல, இது வேணும் அது வேணும்னு. அவங்கள சந்தோஷப்படுறதுக்கு துண்டுக்காரி ஒரே அவங்க பின்னாடியே போயிட்டு பண்றது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் நினைப்பாங்க, நல்ல சொத்து இருக்கு, இவனை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்னு பிளான் போடுவாங்க. ஒரு 2 தடவை பிளானும் ஃபெயிலியர் ஆகும். என்னமோ பண்ணுவாங்க, பில்லோ போட்டு அனுப்புவாங்க, அதெல்லாம் செட் ஆகாது. கடைசியில என்னன்னா, நெருப்பை கொண்டு வந்து ஊத்தி க்ளோஸ் பண்ணிடும். நெருப்புனா சுட சுட ஏதோ தண்ணியோ ஏதோ ஊத்தி அவரை காலி ஆக்கிடுவாங்க. பேசிக்லி கொன்னுடுறாங்க வச்சுக்கோங்க. இப்போ கொன்னுட்டக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, துண்டுக்காரி பேய் ஆயிட்டான். அது எப்படி மாதாஜி பேய் ஆக முடியும்னா, நம்மளும் பேய்க்கும் டிஃபரன்ஸ் இல்லை. நம்மளுக்கு உடம்பு இருக்கு, பேய்க்கு உடம்பு இல்லை. சோ பேய்னா என்ன, வித்தவுட் பாடி. இப்போ இது வந்து கிராஸ் பாடி சொல்றோம். மனம், புத்தி, ஆத்மா, மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, நாட் ஆத்மா, அகங்காரம். இதுதான் சட்டல் பாடி. இதெல்லாம் ஆத்மாவை சூழ்ந்து இருக்கு. இப்போ இந்த பஞ்சபூதத்தெல்லாம் ஆன இந்த சரீரம் போச்சுன்னா உள்ள இருக்கிற அந்த அகங்காரம், மனம், புத்தி இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ உடம்பு இல்ல, அதனால என்ஜாய் பண்ண முடியல. நான் சாப்பிடணும்னா சாப்பிட முடியாது. அதனால இந்த துண்டுக்காரி ரொம்ப மன வருத்தத்தோட அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கு கொஞ்ச நாளா. அப்போ கோகர்ணா வந்தா கோகர்ணாவையே கிட்ட வந்து அட்டாக் பண்றச்சு. ஏன்னா தெரியாது பேய் ப்ராப்ளம் இல்ல. அப்புறமா சொல்லும், ஐயோ நீ என்னோட புதல்வனாச்சே, என்னோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு அண்ணே. கோகர்ணா 7 நாள் ஸ்ரீமத் பாகவதம் சொல்வாரு. இப்போ நீங்க பாப்பீங்க, 7 நாள் இன்னொருத்தரும் சொல்றாரு, பரீட்சித் மகாராஜும் சுகதேவ் கோஸ்வாமி. பரீட்சித்து ராஜாவா இருந்து ஆனா குழந்தையிலேயே பக்தன். அதனாலதான் கிருஷ்ணர் அவர் வந்து கருவா இருக்கறச்சேயே அவர் காப்பாத்துறாரு. இப்ப வந்து பரீட்சித்து 7 நாள் தான் தனக்கு வாழ்க்கை, 7 நாள் இறக்க போறான்னு தெரிஞ்சுட்டு அவர் வந்து கங்கை கரையில போய் உட்கார்ந்த உடனே சுகதேவ் கோஸ்வாமி அங்க வருவார். இப்போ இந்த காம்பினேஷன் சூப்பர் காம்பினேஷன். ஏன்னா பரீட்சித்தும் டிவோட்டி, சுகதேவும் டிவோட்டி. வியாச புத்திரனான சுகதேவ், அர்ஜுனனோட பேரனான இவர் வந்து அதாவது அபிமன்யோட மகனானவர் தான் பரீட்சித். இப்போ இருக்கிற இந்த காம்பினேஷன் டேஞ்சரஸ் காம்பினேஷன். ஏன்னா கோகர்ணா பக்தர், துண்டுக்காரி என்னன்னு உங்களுக்கே தெரியும், பேசவே வேண்டாம் அவனைய பத்தி. ஆனா எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த துண்டுக்காரி வந்து பேய் உடம்புல இருக்கறச்சே அந்த நம்ம பேம்புன்னு சொல்லுவோம், 7 கட்டையில அவன் கட்டி இருப்பாங்க. சோ இவன் என்ன சொல்லுவான்னா, ஒரு தடவை நீ லிபரேட் ஆரச்சும் ஒரு கட்டம் நீ புனிதமாறன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ கோகர்ணா அந்த கதையை சொல்ல சொல்ல துண்டுக்காரி ஒண்டி கேட்கல, நிறைய பேர் கேட்கிறாங்க. ஆனா 7 நாள்ல துண்டுக்காரி அவ்வளவு நுண்ணியமா கேட்டதால 7 நாள்ல ஸ்ரீமத் பாகவதம் கேட்டு நேரா அவர் வைகுண்டம் போயிடுறாரு. இப்போ நீங்க கேக்கீங்க, மத்தவங்க எல்லாம் துண்டுக்காரி நிலைமையில மத்தவங்க இல்லையே. நம்மளே எடுத்துக்கோங்க. நான் கிளாஸ் எடுக்கிறச்சே நடுவுல மொபைல பாக்குறேன். கிளாஸ் எடுக்கிறச்சே அங்க என்னன்னு கவனம் போகுது. கிளாஸ் கேட்கறச்சே நீங்க வீடியோ வேற ஆன் பண்ணலையா, நீங்க கவனம் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியல. நம்ம எல்லாருக்கும் அப்படி இப்படி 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 போயிட்டு இருக்கு. ஆனா துண்டுக்காரி நிலைமை அப்படி இல்ல. தான் பேயின் இடத்திலிருந்து விடுவிக்கணும்ன்ற ஆர்வம் ஜாஸ்தி. அந்த ஆர்வத்துல கேட்டதால மத்த எல்லாரையும் விட அவரோட ஸ்ரவணம் ரொம்ப ஹை. அதனாலதான் ஸ்ரவணம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. இல்லைன்னா நம்ம பாம்புக்கு காது இருக்கிற மாதிரி, அது சொவிடு ஆனா காது இருக்கும், அது தண்டம். நம்ம காதும் அத மாதிரி பிரயோஜனம் இல்லாதது அப்படின்னு சொல்லி பாகவதம்ல சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, அதனால பிறந்ததுல இருந்தே நம்ம போக்கஸ் நவ பக்தியில ஹியரிங், ஸ்ரவணம் வந்து முக்கியத்துவம் நம்ம நிறைய கொடுப்போம். இப்போ இந்த மாதிரி துண்டுக்காரி 7 நாள்ல விடிவு இருக்கச்சே நம்மளும் 7 நாள் படிக்கலாமா ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, கோகர்ணா அவ்வளவு பவர்ஃபுல். அதே மாதிரி பரீட்சித் கேட்ட சுகதேவ் கோஸ்வாமியும் அவ்வளவு பவர்ஃபுல். அதனால கரெக்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், நம்மள கரெக்டான குரு கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம்னா
நம்ம குயிக்கா எலிவேட் ஆயிடுவோம் அப்படின்றதான் கணக்கு. 7 நாள் பாகவத சப்தான்னு சொல்லிட்டு ஒருத்தர் பைசா வாங்கிட்டு பண்றவங்க கிட்ட இருந்து அவ்வளவு எலிவேஷன் வராது. ஏன்னா சொல்றவங்களும் அவ்வளவு கிரேட் இல்ல, கேட்கிற நம்மளும் கிரேட் இல்ல. இங்க வந்து கிரேட் இல்லாத துண்டுகாரிக்கு எப்படி வந்துச்சுன்னா அவன் வந்து அந்த ஆர்வத்திலேயே கேட்கறதால. அதனால நம்ம பாகவதர் கிட்ட இருந்து கேட்கிற கதை ஏதோ கதை இல்லாம நம்ம ஆர்வத்துல கேட்டோம்னா அவ்வளவு சீக்கிரம் நம்மள கிரேட் ஆடும். இப்போ நீங்க கேட்கிற கதையும் பக்தி யோகா தான். என்ன மாதாஜி கதை சொல்றீங்க, அது எப்படி பக்தி யோகானா? கதை சொல்றது என்னை பத்தி இல்ல, கிருஷ்ணரை பத்தி. நம்மளை பத்தி பேசுறாங்களே அப்படின்னு ஒட்டு கேட்பாங்கல்ல, அதே மாதிரி கிருஷ்ணரும் ஆஹா நம்மளை பத்தி இவங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம லேப்டாப்ல வந்து பக்கத்துல உட்காந்துடுவாங்க. சோ அதனால இந்த கதையில் பாகவதமோட புலன்கள் பத்ம புராணத்துல சொல்லியிருக்கு. இதோட நம்ம மெயின் ஸ்டோரி போலாம். வாஞ்ச கல்பத்தருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இங்க போலாமா? இங்க நம்ம கதை கேட்டீங்களா? எல்லாரும் கதை ரொம்ப சைலண்டா இருந்தா எனக்கு சந்தேகம் வந்துடும். நீங்க தூங்கிட்டீங்களா இல்ல நான் தூங்கிட்டேன்? நான் கேட்டோம் மாதாஜி. ஓகே. சோ இப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நான் தத்விதி பிராணி பார்த்தேனெல்லாம் சொன்னது இதுக்கோசரம் ஓகே, நீங்க மாஸ்டர் சொல்லிட்டீங்க, நான் குருட்டுத்தனமா யார் சொன்னாலும் ஏத்துக்கிறேன்ற ரூல் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேணாம். நம்ம செலக்ட் பண்ணலாம், ரைட்? அதே மாதிரி நம்ம ஏடா குண்டக்க முண்டக்க கேள்வி கேட்காதன்னு சொல்லுவீங்கல்ல, அது மாதிரி குதர்த்தனமா கேட்க கூடாது. சந்தேகம் கேட்கணும், நியாயப்படி கேட்கணும், சந்தேகம் தீர்றதுக்கு கேட்கணும். அதனால நம்ம இத வந்து ஃபாலோ பண்ணோம். அவர் சொல்ற ரூல அப்படியே ஹம்புலான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கேட்டு ஃபாலோ பண்ணா நம்மளால அச்சீவ் பண்ண முடியுதுன்றத நம்ம பார்த்தோம். அதனால இப்ப அடுத்த 2 ஸ்லோகா என்னன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. அதிகாரிகளிடமிருந்து பெறப்படும் உன்னத ஞானத்தின் மகிமைகளை பதம் 35 முதல் 37 வரை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது என்ன? படிங்க. यज्ञात्वा न पुनर्मोहम् एवै यास्यसि पाण्डव येन भूतान्यशेषेण दर्शयस्यात्मन्यदो मयि. இவ்வாறு தன்னுணர்வடைந்த ஆத்மாவிடம் இருந்து உண்மை ஞானத்தை பெற்ற பின் நீ மீண்டும் மயக்கத்தில் விழமாட்டாய். ஏனெனில் இந்த ஞானத்தின் மூலம் எல்லா உயிர்களையும் பரமனின் பாகமாக வேறு விதமாக கூறினால் என்னுடையதாக நீ காண்பாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன கிரேட்? ஏதோ அவர் சொல்லிட்டு போறாரு, அவருக்கு ஞானம் இருந்தா எனக்கு என்ன லாபம்னா, அவர் மூலமா நம்ம கேட்டோம்னா எல்லாருமே தன்னோட அங்கங்கள். இப்போ இனிஷியேஷன் அன்றது ஒரு ப்ராசஸ், ரைட்? தீக்ஷா அப்படின்றது, அதாவது பிராமணர்கள் உபநயனம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா அவங்க வந்து உபநயனம் பண்ணவங்க எல்லாம் ஒரே மாதிரி, இங்கேயும் அதேதான். இனிஷியேஷன் ஆனவங்க, உபநயனம் என்ற பேரானவங்க, தீக்ஷா பெற்றவங்க எல்லாம் அவங்க எல்லாம் வந்து காட் பிரதர்ஸ், காட் சிஸ்டர் சொல்லிப்பாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாமே இங்க இருக்கிறவங்க எல்லாம் இணைந்திருப்போம். என்ன அப்படின்னா இன்விசிபிள் செயின் ஒரு இருக்கு. அதான் நம்ம எல்லாரையும் கனெக்ட் பண்றது என்னன்னா கிருஷ்ணர் தான். இந்த பாவத்துல பார்ப்போம். இங்க மணிகண்டன் என்றவர் எந்த ஊர்ல இருக்காரு, எந்த நாட்டுல இருக்காரு, அவர் பேர் என்னன்றதெல்லாம் தெரியாட்ட கூட என்ன கனெக்ட் ஆகுதுன்னா கிருஷ்ணர் கனெக்ட் ஆகிறாரு இங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம கிளாஸ்ல இருக்கிறதால. ஆனா நம்ம ஏதோ ஊர்ல சம்மந்தமே இல்லாதவங்களையும் கிருஷ்ணர் தான் கனெக்ட் பண்றாரு. அதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. அதான் இன்விசிபிள் செயின் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி இவங்க அதை பார்ப்பாங்க. அதாவது கிருஷ்ணரால கனெக்ட் ஆறாங்க அப்படின்னு பாக்குறதால இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி லிபரேஷன் இருக்கு. அதனால ஏன்னா அவங்க அந்த மாதிரி அவங்க வந்து என்னன்னா அந்த ஞானத்துல இருக்காங்க அப்படின்னு. அது வந்து பரம்பரையில கேட்டாதான் ஒர்க் ஆகும். ஏன்னா நான் என்னோட சொந்த கதை சொன்னா ஒர்க் ஆகாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கை வைத்தியம் கூட நான் யார்கிட்ட இருந்தோ கேட்டுதான் சொல்ல முடியும். நானா சொந்தமா பண்ணா இட்ஸ் கால் கிரியேட்டிவ் வைத்தியம், கை வைத்தியம் இல்ல. இப்போ நீங்க வந்து வரீங்க, வந்து எனக்கு ஒரே வயிறு வலி, அப்படியா சாப்பிடவே சாப்பிடாதீங்க, ஒரு 10 நாள் சரியாயிடும். கரெக்ட், நம்ம உயிரும் போயிடும், ரைட்? அதனால ஒரு லாஜிக்ல நான் சொன்னா கூட நீங்க யார் சொன்னீங்க, ஒண்ணு மெடிக்கல் டிகிரி வாங்கணும், சர்டிபிகேட், இல்லைன்னா பரம்பரையில சொன்ன அந்த காலத்து தாத்தா வைத்தியம்ன்றதும் பரம்பரை வைத்தியம் தான், அந்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நம்ம இந்த ஆல்ரெடி பௌதிக உலகத்து மயக்கத்துல இருக்கோம், அந்த மயக்கத்திலேயே வந்துட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு நம்ம அத போனோம்னா நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே இந்த கான்செப்ட்ல எடுக்கணும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. கிருஷ்ணர் பரம் பூரண உண்மை, மாயை என்றால் இல்லாதது. கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வோம், மாயையில் மயக்கத்தில் விழ மாட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் வந்து சேவை செய்யணும். யாருக்கு? ஒண்ணு கிருஷ்ணருக்கு, இல்ல மாயைக்கு, நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா கிருஷ்ணர் தான் உண்மை. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்த சைடு கடிச்ச ஆப்பிள் மாதிரி நம்மளுக்கு தெரியுது, மாய ஃபுல் ஆப்பிள் மாதிரி கண்ணாடியில தெரியுது, இதுதான் உண்மை. இந்த சைடு கடிச்சிருக்கோம், ரைட்? அதனால நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த உண்மையை அவர் காட்டுறாரு, இல்லைன்னா நம்ம இதுதான் உண்மை அப்படின்னு. நம்ம பகவத்கீதால பார்த்தோம், இதுக்கு மேல வரும் 8வது சாப்டர்ல, ஏன்னா துக்காலயம் அசாஸ்வதம், இது துக்காலயம் ஆனா இது பர்மனன்ட் இல்லைன்னு அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்றதான் பாக்குறோம். இப்போ இந்த ஞானத்தோட கண்டினியூஷன் தான் அடுத்த ஸ்லோகா 36 கூட படிங்க மாதாஜி. अपि चेदसि पापेभ्यः सर्वेभ्यः पापकृत्तमः सर्वैज्ञानप्लवेनैव விருஜினம் சந்தரிஷ்யசி. பாவிகளின் எல்லாம் பெரும் பாவியாக நீ கருதப்பட்டாலும் உன்னதமான ஞானம் என்னும் படகில் நீ நிலை பெற்று விட்டால் உன்னால் துன்பம் கடலை கடந்து விட முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மோசமானவன், நம்ம அதுக்குதான் துண்டுகர்ணி ஸ்டோரி சொன்னேன், அவனை விட மோசமா ஒருத்தன் இல்ல. அந்த மாதிரி நிறைய சில, ரொம்ப இல்ல பட் சில காரங்கள். அப்போ ஒரே ஒரு துண்டுக்காரி தான் இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு துண்டுக்காரிட்டாங்க, ரைட்? அப்படி இருந்தாலும் அந்த கடல்ல இருந்து நம்ம கரை ஏறிடுவோம். இந்த மாதிரி ஒரு கடை டைட்டானிக் சிங்க் ஆன மாதிரி நம்ம சிங்க் ஆக மாட்டோம், மேல தூக்கி போயிடுவோம், ரைட்? ஏன்னா அந்த டைட்டானிக் மூவி யாரெல்லாம் பாத்தீங்க? யாருமே பாக்கலையா? பாத்தீங்களா? தேங்க்ஸ் மாதாஜி, வெரி நைஸ். அட்லீஸ்ட் உண்மையா சொல்லிட்டீங்க, நானும் பாத்திருக்கேன். டைட்டானிக்ல பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து தன் உயிரை படம் வச்சு அந்த ஹீரோயினை காப்பாத்திடுவாரு. அதே மாதிரி இந்த ஞானத்தோட ஸ்பெஷாலிட்டினா என்ன ஆனாலும் அந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்ற குரு ஞான படகுல இருந்து நம்ம கிட்ட நம்ம விழவே முடியாத லெவலுக்கு அவர் காப்பாத்துவாரு. பாவம் எவ்வளவு செஞ்சாலும் அவர் அந்த பாவத்தை ஏத்துக்கிட்டு நம்மள கரை ஏத்துறது அவரோட வேலை. சோ அதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி. இது வந்து அந்த தண்ணியில பௌதிகத்திலேயே டைட்டானிக் ஒரு கிரியேட்டிவ் ஸ்டோரியா இருந்தா உண்மையான ஸ்டோரியோட மகிமை தான். அதனால ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம பண்ணணும், பிளைண்டா இல்ல, பட் ஒரு லாஜிக்கோட நம்ம செலக்ட் பண்ணிட்டு பண்ணா அவர் ஆல்ரெடி லிபரேட்டட்னால நம்ம கிட்டயும் அந்த தன்னடக்கத்தோட நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கும் அந்த பரம்பரையில இருக்கிற அந்த ஞானம் வரும். அப்படி நம்மளுக்கு ஞானம் வந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் இந்த பௌதிக கடலுக்கு வராம நம்ம மோட்சத்தை அடைவோம். அதுதான் லாஜிக். நெக்ஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதைதாம்சி சமித்தோக்னிர் பஸ்மசாத் குருதேர்ஜுன ஞானாக்னி சர்வ கர்மாணி பஸ்ம சாத்குருதே ததா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு விறகை சாம்பலாக்குவதை போல அர்ஜுனா, ஞான நெருப்பானது ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாம் சாம்பலாக்கி விடுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நெருப்பு எப்படி சாம்பல் ஆக்குதோ அதே மாதிரி என்ன சொல்றாங்க, ஞானத்தால வர்றது மத்த செயல்களோட விளைவுகள், அப்படின்னா அவுட்கம்ஸ் ஒண்டி இல்ல, நம்ம ஆக்ஷன்ஸையே கண்ட்ரோல் பண்ணும், அதனால சாம்பல் ஆகுது அப்படின்னு. சோ இதுதான் இதோட ஸ்பெஷல். சோ அந்த ஃபயர் எப்படி கம்ப்ளீட்டா பாவத்தை, அதாவது ஒரு திங்க பேர்ன் பண்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ஞானம் வந்து நம்மளோட பாவ கணக்குல எல்லாம் பேர்ன் ஆகுது. மாதாஜி ஸ்கிரீன்ல படிக்க. எஸ் மாதாஜி. அதிகாரிகளிடமிருந்து பெறப்படும் உன்னத ஞானத்தின் மகிமைகள் ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாம் எரித்துவிடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவுட்கம்ஸ் வந்து கம்ப்ளீட்டா பர்ன் ஆகுது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. எல்லா போராட்டத்தையும் நிறுத்துங்கள், கிருஷ்ணரை நோக்கி முகம் திருப்புங்கள், அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல்லி ரைட் அண்ட் வெரி பியூட்டிஃபுல் கான்செப்ட். இப்போ ப்ராப்ளமே என்னன்னா, நிறைய பேர் கேட்டிருப்பாங்க கிளாஸ்ல, பேய் நம்மள அஃபெக்ட் ஆகுமா? ஏன்னா ஆல்ரெடி துந்துக்காரி பத்தி படிச்சிருக்கோம்னா, எப்போனா கிருஷ்ணர் இப்படி இருக்காரு, நம்ம இப்படி இருக்கோம், ஓகே? அப்ப பேய் இப்படி ஈஸியா வரும். ஆனா இப்படி இருந்தோம் வச்சுக்கோங்களேன், நடுவுல வர முடியாது பேயனால. இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல கூட இருக்கலாம், நம்ம இங்க வரணும் ஆனா இங்க வரல, இப்படி இருந்தா கூட நம்ம 2 பேருக்கு நடுவுல வர முடியாது. அதனாலதான் ஜபம் சொன்னா பேய் ஒண்டி இல்ல, பேய் இந்த பிளாக் மேஜிக் தமிழ் என்ன சொல்வீங்க? செய்வினை மாதாஜி. செய்வினை நம்ம செய்யறதா இல்லையா? ஓகே, பில்லி சூன்யம் பண்ணுவோம், அதுவும் நீங்க ஃபெமிலியரா இருந்தா. சோ இதெல்லாம் எதுவுமே ஒர்க் ஆகாது, எந்த விதமான பாதிப்பும் நம்மள பண்ண முடியாது. ஏன்னா கிருஷ்ணர் டைரக்ட் கண்ட்ரோல்ல நம்மளுக்கு பாக்குறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அததான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து எப்படி நம்மளால முடியும்னா ஒரு குரு மூலமா தான் நம்மளால வளர்ச்சி அடைய முடியும். அடுத்தது 38 மாதாஜி. நஹி ஞானேன சத்ருஷம் பவித்ரமிஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சௌசித்த காலேனாத்மனி விந்ததி. இவ்வுலகின் உன்னத ஞானத்தை போல சிறந்ததும் தூய்மையானதும் வேறொன்றும் இல்லை. இத்தகு ஞானமே எல்லா யோகங்களின் முற்றிய
முற்றிய பழமாகும். பக்தி தொண்டின் பயிற்சியினால் இதனை அடைந்தவன் காலப்போக்கில் இந்த ஞானத்தை தன்னில் அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அவங்க கிட்ட இருந்து அவங்களோட குவாலிட்டிஸ் நம்ம எப்படி போறோம் அப்படின்னு சொல்றோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஞானத்தை போல இதை விட அன்பீட்டபிள் நாலேஜ் எதுவுமே இல்லை. அதாவது டாப் மோஸ்ட் நாலேஜ் வந்து டிரான்சென்டல் நாலேஜ். அதுதான் 4th சாப்டரோட ஹெட்டிங், ரைட்? இந்த ஞானம் பெற்றவன் வந்து எதுவுமே அன்பீட்டபிள், இதுதான் திவ்யமான நாலேஜ், ரைட்? இது எல்லா குணங்களும் அவருக்கு இருக்கும். அதனால எந்த ஸ்லோலி ஓவர் டைம், ஒரு பீரியட், ஒரு காலத்துல வந்து தான் ஆட்டோமேட்டிக்கா வந்து கிருஷ்ணரை போய் செய்வான். அப்படி இருக்கிற இந்த ஞானத்துல டாப் மோஸ்ட் என்னன்னா பக்தி யோகா, ரைட்? அந்த பக்தி யோகா பெற்றவனை அன்ஸ்டாப்பபிள் அன்வாங்க. கிருஷ்ணர் கிட்ட போறத நிறுத்தவே முடியாது. ஏன்னா தான் யாரு, தன்னோட ரிலேஷன்ஷிப் யாரு, நம்மளுடைய நிரந்தரமான இடம் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா யாரால நிறுத்த முடியும்? யாராலுமே நிறுத்த முடியாது. அதுதான் அந்த கனெக்ட், ரைட்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரத்தாவான் லபதே ஞானன் தத்பரஸ்யதேந்திரியः ஞானல் லப்த்வா பராம் சாந்திம் அச்சிரேனாதிகச்சதி. உன்னத ஞானத்திற்காக தன்னை அர்ப்பணித்து புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கையுடைய மனிதன் அந்த ஞானத்தை அடைய தகுதி வாய்ந்தவனாவான். அதனை அடைந்த பின் வெகு விரைவில் பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த ஞானம் வந்த உடனே அவன் ஆட்டோமேட்டிக்லி பீஸ் ஆஃப் மைண்ட், ரைட்? ஃபர்ஸ்ட் அவனுக்கு நம்பிக்கை வேணும். ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் தமமத். பேசிக்கலி என்ன? ஸ்ரத்தா ஃபர்ஸ்ட், ரைட்? அந்த ஸ்ரத்தா கான்பிடன்ஸ் இருந்துச்சுன்னா என்ன ஆகுது? அவனுக்கு வந்து என்ன ஆகும்? அவனால புல்லன கட்டும். ஃபர்ஸ்ட் கான்பிடன்ஸ் இருக்கணும். அப்போ வந்து டெடிகேட் பண்ண முடியும். அவனுக்கு ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தாதான் சரண்டர் ஆகும். சரண்டர் ஆனாதான் புலன்கள் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆகும். புலனை கட்டுப்படுத்தலாமா? அது வந்து அஷ்டாங்க யோகிகள் பண்றது. நம்ம பக்தர்கள் வந்து தெரியும் நம்மளால முடியாது. ஏன்னா அர்ஜுனர் சொல்லியிருக்காரு, நான் மனசை கூட என்னால வந்து காற்றையும் கட்டுப்படுத்த முடியும், ஆனா மனசை கட்டுப்படுத்த முடியாது. அதாவது புலன். அப்படி இருக்கிறச்சே நம்ம எந்த மொழி? அர்ஜுனரே சொல்லிட்டாரு முடியாதுப்பா என்னால அப்படின்னு. அப்போ நம்மளாலையும் முடியாது. அதனால நம்ம வந்து கிருஷ்ணரை போய் பறந்தோம். அதான் என்ன சொல்றாங்கன்னா, நயா விக்ரம நாசஸ்தி பிரத்யவாகின வித்தியத்தை சொல்பம் தர்மசிய தியாயத்தோ பஜத்தை. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் என்ன, நேஹா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாகின வித்தியத்தை சொல்பம் அப்பியசிய தர்மசிய தியாயத்தோ மகத்தோ பியான்னா, சொல்பம் நம்ம பண்ணாலும் அடுத்த ஜென்மம் எல்லாமே கண்டினியூ ஆகும், ரைட்? ஆனா இன்னொரு ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னா, அதை பண்றதுக்கு எனக்கு மூட் எப்படி இருக்கும்? நான் எப்படி உட்காந்து நான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தவே முடியாது. அப்ப கட்டுப்படுத்தணும்னா என்னன்னா, விஷயாவி நிவர்த்தத்தை நிராகாரசியதேனா ரசோவர்ஜம் ரபேசிய பரந்திருஷ்வா நிவர்த்தித்தே. என்னோட ஐஸ், மைண்ட், விஷயம், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ ஃபோக்கஸ் பண்ணும். எதுல? ஹையர் ஃபோக்கஸ் பண்ணனா மத்தது போகும். ஹையர் நீங்க சொல்றது இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜான ஞானமான கிருஷ்ணரை பத்தினது. அதை பத்தி நம்ம கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்டோம்னா பௌதிக உணர்வுல இருந்து நம்ம விடுபடுவோம். அதனாலதான் பக்திகள் என்னன்னா, நம்பிக்கையோட பண்ணா அந்த ஹைட்டை ரீச் பண்ணுவோம். கீழே விடணும் அப்படின்னு நினைச்சா கஷ்டம். சின்னப்பெல்லாம் நம்ம ஒரு விளையாட்டு விளையாடணும்னா இருக்கா, மருந்து சாப்பிடுறச்சே இல்ல தண்ணி குடிக்கிறச்சே குரங்க நினைக்காதீங்கன்னு. நீங்க பண்ணிருக்கீங்களா? நாங்கெல்லாம் ஸ்கூல்ல இருக்கச்சே, இன்னைக்கு ஒரு நாள் நீ குரங்க நினைக்க கூடாது, தண்ணி குடிக்கிறச்சுன்னா எப்போலாம் தண்ணி குடிக்கிறோமோ குரங்கு ஞாபகம் வரும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்கெல்லாம் விளையாடலையா? நாங்கெல்லாம் விளையாடணும். சோ அதனால வந்து அதே டாபிக் மாதிரி கிருஷ்ணரை நினைச்சா நம்மளுக்கு பௌதிகம் ஆசை போகும். பௌதிக ஆசை இருக்கக்கூடாது, போகணும் நினைக்க நினைக்க நம்ம அதுலயே நம்ம மாட்டிப்போம் அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு 3 ஸ்லோகம் தான் இருக்கு, முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஜ்ஞஸ்ய தானஸ்ய சௌஷயாத்மா வினஷ்யதி நாயல்லோகோஸ்தி ந பரோ ந சுகம் சௌஷயாத்மனஹ. ஆனால் சாஸ்திரங்களை சந்தேகிக்கும் நம்பிக்கையற்ற முட்டாள் மனிதர்கள் இறை உணர்வை அடைவதில்லை. அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஐயமுள்ள ஆத்மாவிற்கு இவ்வுலகிலோ மறுவுலகிலோ இன்பம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த உலகத்திலயும் இல்ல, அடுத்த உலகத்திலயும் இல்லை. ஏன்னா சாஸ்திரத்தை அவன் நம்பல, சாஸ்திரத்தை விதிமுறைகளை ஃபாலோ பண்ணல. சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றவன் வந்து என்னன்னா பக்தர். அவர்தான் வந்து தேவர். அவர்தான் வந்து நீங்க சொல்ற சுரா. ஃபாலோ பண்ணாதவன் அசுரா. இது 2 தான் கிளாசிபிகேஷன். அசுராவா இருந்தா என்ன ஆகும்? அடுத்த ஜென்மத்துல இன்னும் நரகத்துக்கு தான் போவான். இந்த ஜென்மத்திலயும் அவனால என்ஜாய் பண்ண முடியாது. அதனால அறியாமை என்ற இருள்ல அவனை சூழ்ந்தி இருக்கும்.
நம்பிக்கை இருந்தாதான் அவனால சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ண முடியும். அதனால அவன் வந்து சந்தேக புத்தி இருந்துச்சுன்னா அவனால நெக்ஸ்ட் கான்செப்ட் போக முடியாது. பகவான் மேல கம்ப்ளீட் நம்பிக்கை இருந்தாதான் அவன் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் பகவானை போக முடியும். இப்போ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரை ஏன் சூஸ் பண்ணாரு, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டேன் நேத்தோ முந்தா நேத்தோ. ஏன்னா அர்ஜுனர் தான் பெஸ்ட்ன்னு சொல்ல முடியாது. பெஸ்ட் தான், பட் அவரை விட பெட்டரா கூட இருக்கலாம் யுதிஷ்டரன். ஆனா அவர் வந்து கம்ப்ளீட்டா கிருஷ்ணருக்கு சரண்டர் ஆனார். சொன்னல கதையில நெருப்பத்தோடனா தோற்றுவார். அந்த லெவலுக்கு அவரு சரணம். அதனால அவர் நம்பிக்கை அவருக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஏதாம் பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியம் மனவர்த்தமானு மனுஷாம் பார்த்த சர்வசய. நீ எவ்வளவு சரண்டராரியோ அந்த லெவலுக்கு நான் ரெசிப்ரோகேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யோக சந்நியஸ்த கர்மானைஷ் ஞான சஞ்சின்ன சௌஷயம் ஆத்மவந்தன்ன கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய. எவன் ஒருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவன் ஒருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டனவோ, அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே. இவ்வாறாக அவன் செயல்களை விளைவுகளை பந்தப்படுத்துவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌத்திகம் எதுவுமே அவன் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா அவனுக்கு வந்து ரொம்ப கிளியரா வந்து புரிஞ்சிச்சு அவன் என்ன பண்ணணும். அவன் வந்து பக்தியை ஃபாலோ பண்ணணும், பக்தி யோகா செய்யணும். அது அந்த மாதிரி யார் ஒருவன் வந்து அந்த பக்தி யோகாவை பின்பற்றானோ ஆட்டோமேட்டிக்கா பௌதிக ஆசைகள் போகும், பாவங்கள் சேராது. அவன் வந்து என்ன அவன் ஞானம் என்ற அந்த இதுல நிலை பெற்றதால அவனால வந்து என்ன எதுவா இருந்தாலும் அவன் வந்து ஸ்டெடி மைண்ட், பேலன்ஸ்ட் அப்ரோச் அவனுக்கு இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதை படிச்சிருங்க. யார் அகர்மா நிலையை அடையலாம்? பக்தி தொண்டு செய்பவர்கள், செயல்களின் விளைவுகளை பற்றற்று இருப்பவர்கள், சந்தேகத்திலிருந்து விடுபட்டவர்கள், உன்னத அறிவில் நிலை பெற்றவர்கள், அதனால் பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ அதனால வந்து எப்படி அக்கர்மானா கிருஷ்ணர் கோசரம் பண்றது, கிருஷ்ணரை சாட்டிஸ்ஃபை பண்றது. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பக்தி தொண்டு. பக்தி தொண்டு பண்ணாலே நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், ஆல்ரெடி பற்று போயிடும், பௌதிக ஆசைகள் போயிடும். சோ பற்று பக்தி இருந்தா பற்று போகும். அதனால என்ன ஆகுது, நம்பிக்கை ஜாஸ்தி ஆகுதுன்னா என்ன அர்த்தம், ஆப்போசிட் சந்தேகங்கள் போகும். சோ பக்தி இருந்தா என்ன வருதும், நம்பிக்கை ஏறும். அப்படியே வந்து என்ன ஆகுது, அந்த பற்றுக்கள் போகும். அந்த இந்த மாதிரி இந்த நாலேஜ்ல அப்படியே நிரந்தரமா இருக்கும். அதாவது யாரை பார்த்தாலும் ஓகே இவங்க வந்து கிருஷ்ணரோட குழந்தை அப்படின்ற ஃபீலிங் வரும். அதனால என்ன ஆகுது, பாவங்கள் போகும். ஏன்னா எப்ப பாரு நம்ம கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருந்தோம்னா கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரி அண்ணா. ஹரி 2 வேலை பண்ணுவாரு. ஹரி என்ற பேரு ஒண்ணு வந்து திருடுறது மனச, இன்னொன்னு அவர் திருடுறது பாவத்தை, அதையும் திருடிடுவாரு. அண்ட் கொடுக்கறது பிரேமையை. சோ இந்த காம்பினேஷன்ல இருந்தா எல்லாமே நம்மளுக்கு சக்சஸ். லாஸ்ட் ஸ்லோகா. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாத் ஞான சம்பூதம் ஞானாசி நாத்மனஹ சித்வைனம் சௌஷயம் யோகம் ஆதிஷ்டோதிஷ்ட பாரத. எவனே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ரொம்ப கன்ஃபியூஷன் சொல்லிட்டாரு. மனசுல இருக்கிற சந்தேகங்களை ஞானம் என்ற கத்தில சீவிடு. நம்ம லோக்கல் பாஷையில கிருஷ்ணரும் அதான் சொல்றாரு. அதுல வந்து நீ முடிச்சிட்டனா இதுக்கு மேல வந்து என்னன்னா எந்திரிச்சு நீ போய் போர் ஃபைட் பண்ணுமா, நான் உனக்கு சொல்லிட்டே இருக்க முடியாது, நீ கிளம்பு. ஆனா கிளம்ப மாட்டார். 18 சாப்டர் வரைக்கும் அங்கேதான் இருப்பாரு. அது வேற விஷயம். நீங்களும் இங்க இருப்பீங்க, நான் இங்க இருக்க மாட்டேன். பிரபு வந்துடுவாரு, பலராம் பிரபு. சோ பேசிக்கலி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஞானத்தில் இருந்து கத்துக்கிட்டது ஒரு சைட்ல, இன்னொரு சைட்ல வந்து நீ இதே ப்ரொசீட் பண்ணு பக்தியில. அண்ட் இப்போ வந்து நீ என்ன பண்ணணும், நீ வந்து போரை பண்ணணும். சோ அர்ஜுனருக்கு அவர் ஃபைனலா சொல்றது என்னன்னா, என்னதான் இருந்தாலும் போய் சண்டை போடு. இப்போ வந்து இந்த ஞானத்துல இருக்கிறதால உனக்கு என்ன ஆகுது, அஜ்ஞானம்ன்றதுல இருந்து நீ விடுபடுத்தி ஆயிட்டு நீ செயலை செய் அப்படின்றாரு. சோ இதோட நம்ம வந்து 4th சாப்டர் கன்க்ளூட் பண்றோம். சோ ப்ராட்லி 4th சாப்டர்ல நீ எந்த லெவலுக்கு சரண்டர் ஆகியோ நான் அந்த லெவலுக்கு இருப்பேன்னு ஒண்ணு. அவர் வந்த ரீசன் என்ன அப்படின்னா, பரித்ராணாய சாதுநாயம் விநாசாய துஷ்கடம் தர்ம சம்ஸ்தாபநாதாய சம்பமாமி யுகே யுகே.
பரித்ராணாய அப்படின்னா அதாவது நல்லவர்களை காப்பாத்துறதுக்கு, பக்தர்களை காப்பாத்துறதுக்கு தான். எப்ப அவர் வராரு? யதா யதா இ தர்மஸ்ய கிளானிர் பாரதி பாரதா அபியுத்தாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ருஜாமியாம். எப்பெல்லாம் அதர்மங்கள் கூடுதோ தர்மங்கள் அழியுதோ அவர் வந்துடுவாரு அப்படின்னு. எப்படி அவர் ரெசிப்ரிகேட் பண்றாரு? நான் ஆல்ரெடி சொன்னேன். ஏ தாம் மயம் பிரபந்தேந்தே தாம் தஜைவ பஜாமியம் மன வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யாம் பார்த்த சர்வச. எப்படி நம்ம வந்து நீ பண்றியோ அந்த மாதிரி நான் ரெசிப்ரிகேட் பண்றேன். நிறைய கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படின்னு. எந்த கேட்டகரி? சொத்தை விடுறவங்க, சிலர் வந்து ஞானத்தையும் அவங்க ஐடென்டிட்டியை விட்டு மர்ஜ் ஆறவங்க. பிரம்மச்சாரிகள் காதுல அததான் கேட்பாங்க. கிரகஸ்தாக்களும் அதே போக்கஸ் என்னன்னா தியானம், அவங்களோட பௌதிக அமௌண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஞானம் வந்து அதை விட பெஸ்ட் வந்து ஞானத்தை விட நெக்ஸ்ட் லெவல் வந்து தியானம், ஹையஸ்ட் வந்து பக்தி யோகா. ஆனா நம்ம இந்த ப்ராசஸ் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்ல. பக்தி யோகா போனோம்னா we will reach the ultimate அப்படின்னு. இப்போ வந்து ஏன் ஸ்பெஷலா அர்ஜுனரை செலக்ட் பண்ணாரு அப்படின்னா, பக்தோ சிமே சகா ஏதி ரகசியம் பக்தோமி சிமேனா பக்தர் அவரு டிவோட்டி அண்ட் அந்த ரகசியம் கான்பிடென்ஷியல் பர்சன், அதனால நான் அவருக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. இப்போ இப்படி இருக்கிற ஞானம் வந்து யார்கிட்ட இருந்து கேட்கணும்? தத்வித்தி பிரணி பிரார்த்தேன பிரணி பிரஷ்னேன சேவையா, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட. எப்படி கேட்கணும்? பணி பிரஷ்னேன ஹம்புலா கேட்கணும். உபதிஷந்தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷனக, அப்படி கேட்கணும். அப்போ ஞான திருஷ்டி மூலமா நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ எனக்கு வந்து அவரை கொஸ்டின் பண்ணலாமா? கொஸ்டின் பண்ணலாம், ஆனா அவரை சந்தேகப்படக்கூடாது. கிருஷ்ணரே பக்தி, இந்த ஞானத்துல இருந்தோம்னா எல்லாருமே ஒரு ஃபேமிலி நம்ம நிறைவேறுவோம். சந்தேகத்துல இருந்தோம்னா நம்ம வந்து என்ன ஆகும்? இந்த ஜென்மத்துல உண்டு இல்ல, அடுத்த ஜென்மத்திலயும் சந்தோஷத்தை இழந்துடுவோம். சோ இப்போ இப்படி இருந்தா என்ன பண்ண முடியும்னா, கதை கெட்டதெல்லாம் போறோம் அர்ஜுனா, எந்திரிச்சு சண்டை போடு அப்படின்றாரு. அதே மாதிரி இதை அப்படியே விடாம பக்தியை தொடர்ந்து பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவல் பரம்பரை மூலமா நீங்க ஆல்ரெடி வந்துட்டீங்க, அதனால நீங்க கிளாஸ் எல்லாம் பண்றீங்க. நம்ம பிரம்ம கௌடியா வைஷ்ணவ பரம்பரையில வந்திருக்கோம். அப்படியாவது ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் பிரம்மருக்கு சொல்றாரு, பிரம்மர் அர்ஜுனருக்கு அந்த பரம்பரை, அர்ஜுனர் அதே பரம்பரை, பட் அங்க அந்த லைன்ல இருக்க மாட்டாரு. பிரம்மர் நாரதருக்கு சொல்றாரு, நாரதர் வியாசருக்கு சொல்வாரு. அப்படியே வந்துட்டே போனீங்கன்னா மாதவேந்திர பூரி வருவாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதவாச்சாரியா வருவாரு, சைத்தன்யா வருவாரு. அதுக்கப்புறம் அந்த பரம்பரையினால்தான் மாதவ கௌடிய பரம்பரை, பிரம்ம கௌடிய மாதவ பரம்பரை, ஏன்னா பிரம்மர் மூலமா வருது. இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்ச கல்பத்ருபிய கிருபா சிந்துபியை வச்ச பதிதான் நான் பாவனைபியோ வைஷ்ணவேபியோ நமனுமா அந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் கிளாஸ் எடுக்க சான்ஸ் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. ஏதாவது தப்பா சொன்னா என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு தமிழ் அவ்வளவு படிக்க வராது. சோ அதனால பபிதா மாதாஜி ரீடிங் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாரும் கேட்டதுக்கு தேங்க்யூ சோ மச். நாளைக்கு கிளாஸ் இல்ல, திங்கட்கிழமை தான் கிளாஸ். பலராம் சிங்கார செல்வன் பிரபு வில் டேக் ஓவர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஐ ஹோப் நீங்க செஷன் என்ஜாய் பண்ணீங்கன்னு நான் ஹோப் பண்றேன். மறுபடியும் எப்பமாவது நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி, நீங்க எடுத்த கிளாஸ் எல்லாமே நல்லா இருந்தது, கேக்குறதுக்கு நல்லா ரொம்ப இருந்தது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. உண்மையை சொல்லணும்னா பல்ராம் சார் அவங்க பிரபுஜி எடுக்கிறத விட நல்லா எடுத்தீங்க எல்லாரும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் மாதாஜி, நான் இன்னைக்கு திருநெல்வேலியில இந்த ஹரே கிருஷ்ணா அந்த ரதம் பார்த்தேன். அதுல வந்து இந்த அவர் எது பிரபுபதா அவங்கள மாதிரியே இருந்தாரு. யாருன்னு தெரியல, அந்த ரதத்துல இருந்தாரு. ரத்தம்குள்ள உட்கார்ந்து இருக்கிற அந்த டிடி தானே சொல்றீங்க? அந்த சிலை தானே? டெய்டி மாதிரி தெரியல, உண்மையான நிஜமான ஆள் மாதிரி தெரிஞ்சதே. முன்னாடி இருந்தாங்க, உள்ள இல்ல. ஓகே, அப்ப வந்து அவர் பிரபுபாதாலாம் இல்ல, அவர் வந்து ஒன் ஆஃப் த சன்னியாசி இல்ல பிரம்மச்சாரி இருப்பாங்க. பேஸ் அப்படியே பிரபுபாதா மாதிரியே இருந்தது. நான் பஸ்ல போகையில பார்த்தேன், இறங்கி பார்க்க முடியல என்னால. இல்ல பிரபுபாதா இல்ல. அவர் வந்து திரும்ப அவர் நம்ம பார்க்கணும்னா நம்ம கோலோகா பிருந்தாவன் போறச்சேதான் பார்க்க முடியும். இப்போதைக்கு நம்மள எல்லாம் அங்க கரை சேர்த்துறதுக்கு அவர் அங்க கோலோகா பிருந்தாவன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, பேக் டோர் என்ட்ரன்ஸ்ல. நீங்க பார்த்தது ஒரு மனுஷிய
ஹரே கிருஷ்ணா. ஓ, தேங்க்யூ ஸோ எனக்கு மச். வேற ஏதாவது மாதாஜி சந்தேகம்? எஸ் பிரபு. 58 பேட்ச் வந்து நீங்க 9 PM எடுப்பீங்களா மாதாஜி? இல்ல பிரபு, நான் பிரபு பலராம் பிரபு இல்லாததால நான் பேக்கப் கோர்ஸும் வந்தேன் ஒரு இந்த வீக்கு. ஓகே. நான் வந்து பக்தி வைபவ் இங்கிலீஷ் பேக்கப் டீச்சர் அண்ட் பக்தி சாஸ்திரி டீச்சர். ஸோ பிளான் போட்டுட்டு இருக்கேன் லெவல் 2 எடுக்கணும்னு. இந்த மந்த் இல்ல அடுத்த மந்த் தானிஷ் மேம் சொன்னாங்கன்னா ஐல் டூ லெவல் 2. ஆனா லெவல் 2 எல்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 1 year 2 years 2-3 years ஆயிடுச்சு. ஸோ இப்போ லெவல் 6 அந்த இதுல இருக்கு. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும், லெவல் 1 ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஸோ மறுபடியும் எப்பமாவது எடுப்பேன், பார்க்கலாம் மறுபடியும். ஹரே கிருஷ்ணா. நாங்க பக்தி சாஸ்திரி வரும்போது தான் உங்கள்ட்ட கிளாஸ் வரும் மாதாஜி. இல்ல பிரபு, நான் லெவல் 2 எடுக்கணும்னு பிளான் போட்டிருக்கேன். லெவல் 1 லெவல் 2 ஓகே. எல்லாமே. ஸோ ஐ ஓகே. திங்க் மோஸ்ட்லி நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு பேட்ச் எடுக்கணும்னு. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு, எங்கேயாவது ஒரு 2 years 2.5 years இருக்கும் லெவல் 1 2 எடுத்து. மறுபடியும் எடுக்கணும்னு ஒரு விஷ். ஸோ கிருஷ்ணா வில்லிங் ஒரு தடவை லெவல் 1 அதுக்கப்புறம் லெவல் 2 இல்லைன்னா டைரக்டா லெவல் 2 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுக்கிறது நான் பக்தி சாஸ்திரி. எஸ், பக்தி சாஸ்திரியை முடிக்க போறோம்னா பகவத்கீதா பக்தி சாஸ்திரியிலேயே வந்து 15வது சாப்டர்ல இருக்கு. ஒரு வருஷமா ஓடிட்டு இருக்கீங்க பக்தி சாஸ்திரி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தேங்க்யூ ஸோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா என் பேரு மாதாஜி. ராதிகா, ரசரங்கினி ராதிகா தேவிதாசி. எல்லார்கிட்டயும் நல்லா நீங்க எல்லாம் ரொம்ப லெவல் 2ல நிறைய இன்ஃபர்மேஷனோட இருந்தீங்க. வெரி வெரி ஹாப்பி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிட்டா? தேங்க்யூ பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.